फ्रेंड्स இன்னைக்கு இந்த வீடியோல நீங்க என்ன பார்க்க போறீங்கன்னா ஹிமாலயா பேபி ஜென்டல் சோப்போட ரிவ்யூ எஸ் ஹிமாலயா பேபி ஜென்டல் சோப் இது வந்து ஆல்மண்ட்ஸ் ஆயில் எல்லாம் யூஸ் பண்ணிருக்காங்க அதுல இருந்து எடுத்துக்கிறது இது எஸ் ஆயில்ஸ் ஆஃப் ஆலிவ் ஆலிவ் அண்ட் ஆல்மண்ட் அப்படினு கொடுத்திருக்காங்க எஸ் हिमालय बेबी सोप नाला प्राकलिया और वीडियो निके हिमालय सोप यूस पड़ी ना उमिक्रेजिक्री ओके फुल वीडियो पांगी हिमालय सिंस 1930 बेबी जेंटल सोप oils of olive and almond gentle baby soap logo ஒரு குழந்தை நல்லா தூங்கினே இருக்கிற மாதிரி gentle cleanses baby skin ideal for daily use clinically tested gentle safe researched free from parabens animal fats and synthetic colors அப்படியே இந்த பக்கம் திரும்பினா Himalaya since 1930 gentle baby soap okay And from this side, Himalaya since 1930, gentle baby soap. Our soap is infused with goodness of olive and almond oils to gently cleanse and moisturize baby skin. Himalaya gentle baby soap. It is rich in vitamin E and helps nourishes baby skin, keeping it soft, healthy, and glowing. Free from parabens, animal fats, and synthetic colors. Our baby soap is mild and clinically tested, ideal for daily use. Direction: wet body, face with water. Apply the soap generously. Work up a lather and rinse with water. Each 1 gram contains oils: jaitun, olea europaea, 4-5 gram watada, pronus amygdalis. SD 5 gram base cube add soap base made from vegetable origin reference bava prakasha idu 3m idu edho recycled idu edho irukku logo ayurvedic property medicine for external use only no artificial colors added store it in cool and dry place Copyright sustains imitation and reproduction of the same would be punishable. Formulation containing herbs and a change color over time. However, the product efficiency remains unchanged. Registered trademark owner Himalaya Global Holdings Limited. Licensed user the Himalaya Drug Company. In the front and the back. Himalaya since 30 gentle baby soap and the one of the Gentle cleanses baby skin ideal for daily use. Oils of olive and almonds. Happiness through wellness. Badam. Almonds. Clinically tested, gentle, safe, researched. Himalaya since 1930, gentle baby soap. In this side, I choose. Gentle baby soap. For manufacture located... address refer the first two digits of batch number and see address panel manufactured by the Himalaya Drug Company at 27 number 7/8 Kidap industrial area Hirayalli Tumkuru 572168 manufacturing license number LAUS 420 at 96 Kasara number 122/265 Central Hope Town इंडस्ट्रियल एरिया विकास नगर देहरादून स्टेट उत्तराखंड मैन्युफैक्चरिंग लाइसेंस नंबर UKAY L3772018 फॉर क्वेरीज कॉन्टैक्ट मैनेजर कस्टमर केयर हिमालय ड्रग कंपनी माकाली बेंगलुरु 562198 पिन कोड नंबर ईमेल care@himalayawellness.com केयर कॉल एट 1-800-208-1930 toll free in India www.himalayawellness.com net weight 125 grams when packed
TFM 78% grade 1 soap, batch number 27220120. Manufacturing date 3/2020. Expiry 02/2023. MRP rupees 70. Yes. Leaving that, there is nothing in this. Okay. Shall we unpack it? Himalaya baby soap, such a mild soap. I don't think so, but it's a mild soap, you have to believe it. Wait, onnu illa first vandu nanu mugatha vandu konjam wet panikiren, wet panita peruku andha soap vandu nanu apply panna poran. Okay, yes. Before applying the soap, your face must be wet. என்ன சொல்கிறேன்னா, சோப் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் ஃபேஸ் வந்து நல்லா வெட் பண்ணிக்கோங்க. ஓகே, எஸ். அப்புறமா டைரெக்ட்லி ஒரு வாட்டி அந்த சோப் வந்து கொஞ்சம் கழுவிடுங்க. கழுவி அதுவும் கொஞ்சம் வெட் பண்ணிவிட்டு கையில் கொஞ்சம் நல்லா ரப் பண்ணுங்கள். ரப் பண்ணிட்டு பிறகு உங்களுக்கு அந்த சோப்போட நுர வரைக்கும் நல்லா ரப் பண்ணிவிடுங்க. பண்ணிட்டு பிறகு ஃபேஸில் கொஞ்சம் லைட்டாக தான், நான் கொஞ்சம் ரஃபாக யூஸ் பண்ணுறேன். அந்த ஃபேஸில் அந்த ஃபோமிங் எல்லாம், அந்த ஃபோம் வருதெல்லாம் கொஞ்சம் ரஃபாக நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா என்ன ஆகும்னா, ஸ்கின் வந்து ட்ரை ஆகிட்டு உங்கள் ஃபேஸ் டேமேஜ் ஆகிறதுக்கு ரொம்பவே சான்சஸ் அதிகமாக இருக்குது. நீங்கள் எவ்வளோ தான் அந்த மைல்டு சோப்பு இருக்கட்டும், நீங்கள் எதுனா நீங்கள் கொஞ்சம் ரஃபாக அந்த சோப்பை வந்து நீங்கள் அப்படி யூஸ் பண்ணுறீங்கன்னா உங்கள் ஃபேஸ் வந்து டேமேஜ் ஆகிறதுக்கு அதிகமாக சான்சஸ் இருக்குது. எந்த ஸ்கின் டேமேஜ் ஆனத காரணமே அப்படி தான் நான். ஓகே, பட் இட்ஸ் அண்ட் மைல்ட் சோப்புங்க, அதுக்குனால தான் நான் இதை யூஸ் பண்ணியிருக்கேன் எப்பயுமே. ஆஸ் அன் ஹிமாலயன், ஐ எம் நாட் ஏ ஹிமாலயன் ஃபேன். அந்த சோப் வந்து கொஞ்சம் மைல்ட்னஸ் அதிகமாக இருக்கிறதுனால தான் நான் அதை வந்து ஃபேஸுக்கு வந்து நான் யூஸ் பண்ணுறேன். ஓகே, நான் நல்லா ரப் பண்ணிட்டேங்க. இப்போ நான் ஃபேஸ் வாஷ் பண்ணிடுறேன். ஃபேஸ் வாஷ் நல்லா பண்ணியாச்சு. இது பண்ணிட்டு பிறகு நான் இந்த நான் இன்னொரு செகண்ட் டைம் 2 times நான் அப்ளை பண்ணுவேன். ஓகே, எஸ். இன்னொரு வாட்டி எஸ், 2 times. நான் நல்லா அந்த சோப்பை மறுபடியும் நான் ரப் பண்ணினே இருக்கேன். அது ரப் பண்ணிட்டு பிறகு நல்லா அந்த ஃபேஸில் வந்து நீங்கள் நல்லா இன்னொரு வாட்டி அப்படியே ரப் பண்ணுங்கள். த்ரூ அவுட் த ஃபேஸு, ஃபேஸ் ப்ளஸ் நெக்குங்க, எல்லா சைடும் நீங்கள் ரப் பண்ணுங்கள். ரப் பண்ணிட்டு பிறகு உங்களுக்கு க்ளீன் கிளியர் ரிசல்ட்ஸ் எல்லாம் கிடைக்கும்னு நான் நம்புகிறேன். எஸ், ஃபுல் அண்ட் க்ளீனாக நீங்கள் இப்படி ரப் பண்ணிட்டு நல்லா ஃபேஸ் அந்த ஃபோமிங் எல்லாம் ட்ரை ஆகிற வரைக்கும் விடாதீங்க, ஏன்னா அதுவும் ஃபேஸ் டேமேஜ் ஆகுது. ஓகே, நான் முகம் கழுவிட்டேன். இவ்வளோ தாங்க, ஒரு கண்டெய்னர் பாக்ஸில் ஒரு சோப் பாக்ஸ். இப்போ என்னோடய ஃபேஸ் பார்த்தா உங்களுக்கு புரியும், அதான் ஹிமாலய பேபி ப்ராடக்ட்ஸ் வந்து உங்களுக்கு எதுவுமே ஹார்ம்ஃபுல் எஃபெக்ட்ஸ், எதுவுமே உங்களுக்கு சைட் எஃபெக்ட்ஸ் மட்டும் எதுவுமே இருக்காது. உங்கள் ப்ராசஸ் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எந்த ஒரு பேபி ப்ராடக்ட்ஸ் மட்டும் எதுவுமே ஹார்ம்ஃபுல் கெமிக்கல்ஸ் எதுவுமே யூஸ் பண்ண மாட்டாங்க. அதனால தான் உங்களுக்கு நான் எதுவுமே ஒரு நல்ல தரமான பொருள் மட்டும்தான் ரிவ்யூக்காகவே எடுத்துன்னு வரேன். இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் எந்த ரீட்டெயில் ஷாப்ஸ்லாம் போய் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். எஸ், டிஸ்கிரிப்ஷனில் இந்த லிங்க்கெல்லாம் நான் கொடுக்க முடியாது. எஸ், பிகாஸ் இட்ஸ் எ நான் ஸ்பான்சர்ட் வீடியோ. இது வந்து ஏன் சொந்த காசை தான் போட்டு வாங்குது, இட்ஸ் எ நான் ஸ்பான்சர்ட் வீடியோ. ஓகே, நன்றி. இந்த வீடியோ பார்த்ததுக்காகவே நன்றி, தேங்க்யூ. இன்னொரு வீடியோ நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் கீப் வாட்சிங் குரு லாக்கர். உங்கள் ஆதரவு எப்பவுமே எனக்கு தேவை. இன்னும் நான் நல்ல நல்ல வீடியோஸ் உங்களுக்காக எடுத்துன்னு வரேன். நன்றி, தேங்க்யூ.